you should allow the junior students to speak, and then அவங்க ஏன்னா நீங்க ஆல்ரெடி ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு நிறையவே மைண்ட்ல போயிட்டு இருக்கும். பட் மாதாஜி எத்தனை தடவை கேட்டாலும் திருப்பி திருப்பி கேட்கணும், அந்த கிளாஸ் மிஸ் பண்ணலாமே அப்படின்னு அந்த ஒரு இது வரமாட்டேங்குது மாதாஜி இந்த கீதையை பொறுத்த வரைக்கும். இதோட நான் ஒரு உங்ககிட்டயே நான் 2 தடவை அட்டன் பண்ணிருக்கேன் மாதாஜி. கோலைவ் பண்ணியிருக்கேன். ஓகே, எல்லாருமே கொஞ்சம் இன்டராக்டிவா வந்து பேசலாம். இன்னைக்கு வந்து நம்ம வெறுமனே ரிவிஷன் தான், நான் புதிய டாபிக் எதுவும் எடுக்க மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கட்டும்ங்கிறதுக்காக தான் இதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாத்வாஸ்பதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதகாந்த நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनि इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे हरे. உங்க எல்லாருக்குமே நமஸ்காரங்கள், வணக்கங்கள், பிரணாம்ஸ். சோ எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம 3rd சாப்டர் வந்து பார்க்க போறோம். மாதாஜி ரொம்ப அழகான கேள்வி கேட்டாங்க, ஜானி மனோகரன் மாதாஜி. எஸ், நம்ம வந்து 4 வகையான யோகங்கள், பேசிக்கலி 3 வகையான யோகங்கள் தான். ஆனா அதை நாம் என்ன பண்றோம், 4 வகையான யோகங்களா பிரிச்சுக்கிறோம் நம்ம இந்த இடத்துல. அதாவது கர்ம யோகம், அடுத்து வந்து ஞான யோகம், அடுத்து தியான யோகம், அடுத்து வந்து புத்தி யோகம். இந்த தியானம் வந்து ஞானத்தோடைய கலந்தது. அதாவது இன் ஜெனரல் கேட்டகரியா நம்ம பார்த்தோம்னா ஞானம் தியானம் ரெண்டும் கலந்து வர்றதுதான் ஞானம். ஓகே, சோ இதுக்கப்புறம் கர்ம யோகம், அடுத்து புத்தி யோகம். சோ இப்படி இந்த ஹையர் லெவல்ல நீங்க கேட்டகரைசேஷன் பண்ணீங்கன்னாக்கா கர்ம யோகம். கர்ம யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கர்மா அப்படின்னாலே நம்ம ஒரு தவறாக எண்ணிக்கொள்ளவே கூடாது. அவன் கர்மா அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அது வந்து தவறான கண்ணோட்டத்துல நாம கண்டிப்பா சொல்லவே கூடாது. கர்மா என்றால் ஒரு செயல் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து செயல்படுகிறார்கள் என்றால் அது பேரு அவங்க கர்மாவை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். சோ கர்மா என்றால் செயல், ஆக்ஷன் இல்லையா. இப்ப நம்ம வந்து உணவு உட்கொள்கின்றோம் அப்படின்னா அதுவும் ஒரு கர்மம் தான். சோ அது என்ன நல்ல கர்மமா இல்ல துர்கர்மமா என்பது நாம செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து அது சொல்லப்படுகிறது. இதுல கர்மாலே வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகம் ஒன்று, விகர்மம் என்று ஒன்று உண்டு. அது எப்படிப்பட்ட வேலை அப்படிங்கிறத பொறுத்து வந்து சொல்லக்கூடியது வந்து நல்ல கர்மமும் துர்கர்மமும் அப்படின்னு சொல்றது மாதிரி. விகர்மம் வந்து கண்டிப்பா நாம விடணும். அதுக்கப்புறம் அகர்மா என்று ஒன்று உண்டு. அதாவது கர்மத்தை வந்து ஜெனரலா நார்மலா எந்த ஒரு சாதாரண மனிதன் செய்யக்கூடியது வந்து நார்மலா செய்யறது வந்து கர்மம். ஓகே, அதே வந்து நம்ம தர்மத்திற்கு புறம்பாக செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடுபவர்கள் எல்லாமே வந்து விகர்மவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். விகர்மாவை செய்கிறார்கள். அதுக்கப்புறம் கிருஷ்ண உணர்விலிருந்து, அதாவது பக்தி உணர்வு கொண்டு நம்முடைய அதாவது நம்முடைய கர்மாவை வந்து எல்லாம் இறைவன் கொடுத்த செயல்கள், இதெல்லாமே நமக்குன்னு கடமையா கொடுத்திருக்காரு, அதை அவரையே மையமாக வைத்து நாம செயல்படுத்துவதுதான் வந்து அகர்மம்.
சோ கர்மா, விகர்மா, அகர்மா, இத வந்து நம்ம 3 நிலைகளை பற்றி படிக்கிறோம். நீங்க ஆல்ரெடி ஐ திங்க் கர்மா, அகர்மா, விகர்மா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல படிச்சிருப்பீங்க இல்லையா? நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்லயும் வரும். ஈவன் பகவத்கீதையில கூட நீங்க இதை பத்தி கண்டிப்பா ஹைலைட்டடா படிச்சிருப்பீங்க இல்லையா? விகர்மாவை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். சோ இது ஜெனரல் கேட்டகரி. சோ கர்ம யோகம் என்பது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள், ஸ்வதர்மத்தை வந்து செய்வதுதான் வந்து கர்ம யோகம். ஓகே, அதை பலன்களை வந்து எதிர்பார்க்காமல் செய்வது வந்து கர்மயோகம், கிருஷ்ண உணர்விலிருந்து ஆற்றுவது. அது 5வது சாப்டர்ல சேம் கர்மயோகா அங்கேயும் நீங்க மீண்டும் படிப்பீங்க. சோ இங்க வெறுமனே கர்மயோகம், அங்கே கிருஷ்ண உணர்விலிருந்து கர்மயோகம் என்று படிப்பீங்க. தட் மீன்ஸ் சோ த நிஷ்காம கர்மயோகம் என்று பெயர் அதற்கு. சகாம கர்மயோகம் இன்னும் ஒரு விதத்துல பார்க்கும்போது கர்மயோகத்தை நம்ம வந்து டிவைட் பண்ணும்பொழுது சகாம கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகம் என்பது பலன்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய கர்மங்கள். இப்ப நான் ஒரு புண்ணிய காரியம் செய்யறேன் அப்படின்னா அந்த புண்ணியங்கள் எல்லாமே எனக்கு வரணும், என்னை ரட்சிக்கணும்னு எண்ணிக்கொண்டு ஒரு தானத்தை கொடுக்குறேன். இந்த தானம் வந்து எஸ் நான் இதை கொடுத்தேன், இந்த தானத்துக்கான பலனை நான் அனுபவிக்கணும்னு நான் நினைச்சுட்டு கொடுத்தேன்னா அது வந்து சகாம கர்மயோகம். அதே பகவானுக்கு நாம் எதை செய்தாலுமே எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காமல் அனைத்துமே இறை தொன்றுக்காக நாம செயல்படுகின்றோம் என்று எண்ணிக்கொண்டு செய்யறது வந்து நிஷ்காம கர்மயோகம். ஓகே, சோ எல்லாருமே கர்மயோகி என்று சொல்லும் பொழுது ஹையஸ்டா இருக்கிறது நிஷ்காம கர்மயோகம். அததான் நாம 5th சாப்டர் பகவத்கீதையில படிப்போம். இப்போ இங்க வந்து ஜென்ரலா வந்து நம்ம படிக்கிறது வந்து கர்மயோகம். சோ இந்த கர்மயோகத்துல உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லைல்ல ஜென்னி மாதாஜி? இல்ல, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல மாதாஜி, ரொம்ப கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே, நோட் பண்ணி வச்சுட்டேன். கர்மயோகங்கள் அதாவது கர்மாவை நாம செயல்படுத்துற விதம் 3. 1 கர்மா, அடுத்து விகர்மா, அடுத்து அகர்மா. இது நம்ம எவ்வாறு அதை அதாவது எந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டு நாம செய்யறோமோ அந்த மாதிரி விதத்துல 3 கேட்டகரி. அடுத்து வந்து கர்மத்தை வந்து நாம எதிர்பார்ப்புகளோடு செய்யும் பொழுது சகாம கர்மயோகம், எதிர்பார்ப்பற்று செய்யும் பொழுது நிஷ்காம கர்மயோகம். சோ கர்மயோகம் என்பது நாம ஆற்றக்கூடிய செயல்களுடைய பலன்கள் பிளஸ் பலனை எதிர்பார்க்காம செய்யறது. கர்மாவை பொறுத்து வரக்கூடியதுதான் யோக பயிற்சி. யோகம் என்றால் அதோட நாம இணையறதுன்னு அர்த்தம். சோ அந்த வகையில நாம வந்து நம்முடைய கடமைகளை செய்யறது. இது ஃபர்ஸ்ட் டைப். செகண்ட் ஞானம். ஞானம் என்பது இதுல வந்து 2 விதமான நிலைகளை நம்ம பார்க்கணும். ஒன்று நம்ம வந்து ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்றது. ஞானம் என்றால் என்ன? நமக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வது. சோ அதான் அந்த ஜீவாத்மா அவரிடமிருந்து பிரிந்து வந்தது, அந்த பரமாத்மாவிடமிருந்து தோன்றியது. பாகவதத்துல ரொம்ப கிளியராவே ரொம்ப அதாவது செகண்ட் கேண்டோ, 3rd கேண்டோல எல்லாம் இதுக்கு சப்போர்ட்டிவான எல்லாமே இருக்கு. அதாவது அதெல்லாம் ஒரே நாள்ல நம்மளால சொல்ல முடியாது. ஓகே, சோ இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னாக்கா பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். ஓகே, இப்படி ஞான யோகத்துல வந்து 2 பிரிவுகளா நம்ம பார்க்கும் பொழுது, 1 தத்துவங்கள் அடிப்படையில வந்து நாம நம்முடைய அதாவது நம்முடைய நாலேஜ் இல்லையா, அதாவது புத்தியை வந்து அபிவிருத்தி செய்து கொள்றது. அப்படின்னா எதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறோம்? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அவருக்கும் நமக்கும் இந்த ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன என்பதை பற்றி நாம தெரிந்து கொள்வது. அதுதான் வந்து ஞானம் இல்லையா? மேலும் வந்து இந்த ஞான யோகத்துல அடுத்த இது வந்து யோக பயிற்சிகள். அதாவது தியான பயிற்சிகள் செய்யறது, அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்யறது. 6th சாப்டர் அதை தான் நீங்க படிப்பீங்க தனியா. ஹையஸ்ட் கேட்டகரியா பார்க்கும்பொழுது ஞான யோகம் கீழதான் வரும். ஆனா அந்த ஞானத்திலேயே வந்து பிலாசபி, தத்துவங்களை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது ஒரு பிரிவு. இந்த தத்துவங்களை பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுது நாம அந்த யோக பயிற்சிகள் எல்லாமே அஷ்டாங்க யோக பயிற்சிகள் எல்லாம் செய்து சித்திகளை அடையறதுக்காக இல்லையா, அனிமா இந்த மாதிரி வந்து அஷ்ட சித்திகளை அடைவதற்காக முயற்சி செய்யறது. சோ யமா, நியமா, ஆசனா, தாரணா இல்லையா, பிராணா, தாரணா, பிரத்யகாரா இல்லையா, சோ தியானா, சமாதி, இந்த நிலைகளை எல்லாம் வந்து பாஸ் பண்ணி போறது வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள். சோ அந்த மாதிரி இந்த யோக பயிற்சிகளும் சரி, நம்ம வேத சாஸ்திரங்களை எல்லாமே நாம வந்து தெரிஞ்சுக்கிறது, பகவானை பற்றி புரிஞ்சுக்கிறது இல்லையா, மேலும் குருவினிடத்திலிருந்து கேட்டு அறிந்து கொள்வது, இப்படி நாம வந்து அபிவிருத்தி செய்து கொண்டே போறது வந்து ஞான யோகம். ஓகே, அடுத்து பக்தி யோகம்.
பக்தி யோகம் என்பது எனக்கு இந்த ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு எனக்கு டைமும் கிடையாது. எனக்கு அது சொல்லி கொடுத்தா கூட என்னுடைய மண்டைக்கு இமீடியட்டா ஏறாது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் தான் நாம் எல்லாரும் நிறைய பேர் இருக்கிறது. ஒண்ணு எனக்கு வேலை செய்ய தெரியும், இன்னொன்னு வந்து என்னால பக்தி கொள்ள தெரியும், எனக்கு பகவானுக்கு பூஜை செய்ய தெரியும், அவ்வளவுதான். மந்திரம் சொல்றீங்களா, சொல்லுவேன். அதை எப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி செய்வேன், அவ்வளவுதானே தவிர உட்காந்து இதை படிச்சு இதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு பிரில்லியன்ட் கிடையாது, நான் இன்டெலிஜென்ட் கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய தன்மை இல்லையா. அதுதான் டைரக்டா பக்தி இல்லையா. பக்தி யோகம் சாதன பக்தி. அந்த பக்தியிலேயே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் வந்து சாதனை, வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நம்ம வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் பாகவத இது பிரகாரம் வந்து நம்ம இதெல்லாமே செய்யறோம். காலையில மங்களாரத்தி பாக்குறோம், துளசி ஆரத்தி, துளசிம ஆரத்தி இல்லையா, ஜபங்கள் பண்றது, பாகவதம் கிளாஸ் கேட்கறது, பகவத்கீதை கிளாஸ் கேட்கறது, ஈவினிங் வந்து சந்தியா ஆரத்தி பாக்குறது, இப்படி எல்லாம் சயன ஆரத்தி, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நம்மள நாம ஈடுபடுத்திக் கொள்கிறோம். இதெல்லாம் நம்முடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். இது பக்தி இல்லையா. சோ இவ்வாறு நம்ம பக்தி கொண்டு இதை நம்ம பழக பழக நெக்ஸ்ட் நம்ம எந்த நிலைக்கு போவோம், அதன் மீதே ஒரு ஈடுபாடு. எடுத்த உடனே பகவானுக்கு நமக்கும் கண்டிப்பா அட்டாச்மெண்ட் வராது, யாருக்குமே வராது. சோ அவருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கே இட் வில் டேக் டைம் இல்லையா. அவருடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதற்கும் நாம் எல்லாம் அவரிடத்தில் எவ்வாறு வந்து we are all dependent இல்லையா, அவர் மீது சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தான், நாம் சுதந்திரமாக இயங்குபவர்கள் கிடையாது அப்படின்னு வந்து நாம வந்து நினைக்க அதை புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். அதற்கான சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம படிப்போம் இல்லையா. பாகவதத்துல படிப்போம், பகவத்கீதையில படிப்போம் இல்லையா, வேற பிற புக்ஸ் கூட நம்ம வந்து வாசிச்சுட்டே வரோம். இப்போ ஈஷோ, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், பக்தி ரசாமிரத சிந்து, உபதேசாமிரதம், இதெல்லாம் நம்ம வந்து படிச்சுட்டே வரோம். இதெல்லாம் வாசிக்கும் பொழுது பகவானுடைய இயல்புகள், அவர் எல்லையற்றவர் இல்லையா, அனாதி காலத்தில் இருந்தவர், அனந்தன், இப்படி எல்லாமே நம்ம படிச்சுக்கிட்டே வரும் பொழுது அவருடைய உண்மையான நிலையை ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியும் இல்லையா. அப்போ நாம அவர் மீது என்ன ஆகுனாக்கா ஈடுபாடு என்பது கண்டிப்பா வரும். சோ அவரை நாம வந்து எஸ் அவர் கடவுள், நம்ம வந்து ஒரு பக்தன் அப்படிங்கிற அந்த உறவு முறையை கூட நம்ம வந்து வளர்த்தண்டே போகும்பொழுது அவர் மீது ஒரு அன்பு என்பது நம்மளால கண்டிப்பா வந்து வெளிப்படுத்த முடியும். அந்த சடன்னா வரக்கூடிய அந்த அன்புதான் வந்து ஸ்பான்டேனியஸ் இல்லையா, லவ். அதுதான் வந்து ராக அனுகா பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ராக அனுகா பக்தியிலேயே நாம வந்து அப்படியே ஸ்டெபிளைஸ் ஆயிட்டே போகும் பொழுதுதான் அந்த பாவம் பரவச நிலையில நாம நம்முடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துவோம். அது பாவ பக்தி. பாவ பக்தியில இருந்து அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் தான் இல்லையா. 5 விதமான ரசாஸ் பத்தி உங்களுக்கு கண்டிப்பா மாதாஜி சொல்லியிருப்பாங்க. சாந்த, சாக்கிய, வாத்சல்ய, மாதுரிய இல்லையா, தாஷ்ய. தாஷ்ய ரசாக்கு நம்ம ஹனுமனை சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி அந்த பாவத்துல போயிட்டு இருந்து பிரேமையில போய் நின்றுடுவோம். நம்ம எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் முதன்மையாக கண்ணனுக்கு தான் இல்லையா, அப்படின்னா எம்பெருமானுக்கு தான் நம்ம எல்லாமே கொடுப்போம், எல்லாமே அவருக்கு தான் முதன்மை இல்லையா. வீட்டுல கூட நம்ம அதாவது உணவு சமைத்தாலும் முதல்ல வந்து அவருக்கு தான் வந்து சமர்ப்பித்து நைவேத்தியமாக செய்துதான் நம்ம ஸ்வீகரிக்கணும். சோ முதல் எது எடுத்தாலும் அவருக்குன்னு செய்யக்கூடிய அந்த பாவத்தை நாம வந்து வளர்த்துப்போம் இல்லையா. அதுல இருந்து பிரேமை வளர்கின்றது. இது பக்தி யோகம். சோ இந்த பக்தி யோகத்துல 12வது சாப்டர் நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து எதெல்லாம் யாரெல்லாம் அவங்களுடைய குவாலிட்டிஸ், பக்தர்களுடைய ஒவ்வொரு குவாலிட்டிஸையுமே பார்த்து பகவான் சொல்வார். 8ல இருந்து அந்த 12வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்வார். அவர் எல்லாமே வந்து எனக்கு அதான் 8ல இருந்து 13ல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்குமே. சோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டே இருப்பார். 8ல இருந்து 12வது ஸ்லோகம் வந்து அனன்ய பக்தி. பக்தியை வந்து எந்த அளவுக்கு நாம எடுத்துட்டு போகலாம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானிடத்தில் பக்தி கொள்ளும் பொழுது அது கேவல பக்தி, அனன்ய பக்தி. சோ ஒருத்தரால் அந்த கேவல பக்தியை செய்ய முடியாவிட்டால் அட்லீஸ்ட் நம்ம வந்து சாதன பக்தியாவது நாம செய்யறதுக்கு வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா. சோ நமக்கு என்னென்ன விதிமுறைகள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை வந்து அன்றாடம் பயிற்சி செய்யணும். அவ்வாறு பக்குவம் அடையும் பொழுது நாம இறுதியில வந்து பகவானை வந்து பிரேமை கொண்ட அளவுக்கு நம்மளால போக முடியும். சாதன பக்தியை நம்மளால ஃபாலோ பண்ண முடியலன்னா நம்ம அடுத்து என்ன பண்ணணும், சகாம கர்ம யோகத்திலேயாவது நம்ம செயல்பட்டு பக்தி கொள்ளணும் இல்லையா. பலனை எதிர்பார்த்தாவது நம்ம செய்தாலாவது அடுத்து பலனை எதிர்பார்க்காத நிலைக்கு நம்மளால செல்ல முடியும். சோ ஃபர்ஸ்ட் சகாமா, அடுத்து நிஷ்காமா. சோ இதையும் செய்ய முடியலையா, அதாவது அட்லீஸ்ட் ஞானத்தையாவது அபிவிருத்தி செய்வதற்கு நாம முயற்சி செய்யணும். ஞானமும் முடியலையா, தியானம்.
இல்லையா? அப்படி இந்த எந்த யோகத்தையுமே நம்மளால செய்ய முடியாதப்போ அட்லீஸ்ட் நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை துறந்தாவது நாம செயல்படணும். சோ இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து நாம வந்து பக்திக்கு ஹையஸ்ட் லெவல்ல இருந்து லோயஸ்ட் லெவல் வரைக்குமே வந்து பக்தி யோகத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ இவ்வாறாக இந்த 3 கேட்டகரிஸ் வரும்பொழுது புத்தி யோகம் என்றால் என்ன அப்படிங்கறது வந்து படிக்கணும் இல்லையா? செகண்ட் சாப்டர்ல வந்து வருது புத்தி யோகத்தை பயன்படுத்தும்படி பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்கின்றார். ஆனா இந்த இடத்துல அர்ஜுனர் என்ன சொல்றார்? புத்தி யோகம் என்றால் இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறார். ஆனா உண்மையிலே புத்தி யோகம் என்றால் பக்தி பிளஸ் அதாவது ஞானம் கலந்துதான் வந்து புத்தி யோகம். சோ அதாவது பக்தியை நாம செய்து கொண்டே இருக்கும் பொழுது பகவானும் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஞானத்தை வழங்குகிறார். இது உள்ளுக்குள்ள இருந்து நான் வந்து அவர்களுக்கு வேண்டியதை வழங்குகிறேன்னு சொல்லியிருக்கார். வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நீங்க கண்டிப்பா படிப்பீங்க. அவரிடத்தில் சென்று சேர்வதற்கான ஞானத்தை, அதாவது என்னிடத்தில் வந்து அடைவதற்கான ஞானத்தை நானே அவர்களுக்கு வழங்குகின்றேன் ஹிருதயத்திலிருந்து அப்படிங்கிறதையும் பகவான் வந்து பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நீங்க படிப்பீங்க. சோ அப்போ அந்த ஞானம் ஏன்னா பக்தி கொண்டு நாம் அவர்கிட்ட செய்யக்கூடிய அந்த பக்தி யோகத்தினால உள்ளுக்குள்ள இருந்து பகவான் நமக்கு வந்து புத்தியை வந்து வழங்குகிறார். சோ இது ரெண்டையுமே கலக்கும் பொழுது அதுக்கு ஒரு பெயர் எதுன்னாக்கா புத்தி யோகம். ஏதாவது டவுட் இருக்கா மாதாஜி? இல்ல மாதாஜி, இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லைல்ல? ஆனா இல்ல மாதாஜி. நம்மள மாதிரி இருக்கிறவங்க கன்ஃபியூஸ் ஆவாங்கன்றதுக்காக அர்ஜுனரும் அங்கே வந்து அவரும் வந்து குழப்பம் நிறைந்தவராக காட்சியளிக்கிறார். முதல் ஸ்லோகமே அதுதான் இல்லையா? சோ புத்தி இருக்கிறவங்க யாராவது வந்து இந்த போரை வந்து ஏத்துப்பாங்களா இல்லையா? புத்தி யோகம் என்பது அவர் என்ன நினைக்கிறாரு? புத்தியை உபயோகப்படுத்தி இன்டெலிஜென்ட் மட்டும் நினைக்கிறார். ஆனா இல்லையா? ஆனா இன்டெலிஜென்ட் மட்டும் சொல்லல. அவர் என்ன சொல்றார் பகவான் வந்து பக்தி கொண்டு பக்தி கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கலி அவருக்கு வந்து வழி நடத்துதல் என்பது உள்ளுக்குள்ள இருந்தையே வழங்கப்படுகிறது இல்லையா? அதற்கு தகுதியான அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து உள்ளுக்குள்ள இருந்தே வழங்கப்படுகிறது. அதை உபயோகப்படுத்தி தான் செயல்படணும். சோ இங்க அதை வந்து ஒரு எக்ஸ்கியூஸா வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு யாரு? அர்ஜுனர். சோ புத்தி இருக்கிறவங்க வந்து இவ்வளவு பெரிய அழிவை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை விட கர்ம சந்நியாசமே பரவாயில்லை அப்படின்னுட்டு ஒரு ஜஸ்டிபிகேஷன். சோ யூ வாண்ட் டு அது இந்த அழிவை வந்து தவிர்க்கணும். அதுக்காக அவர் வந்து போய் காட்டுல உட்கார்ந்து தனிமையான இடத்துல உட்கார்ந்து பகவானை பிரார்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா உண்மையிலே பக்தி என்பது செயலற்ற தன்மை கிடையாது. செயல்பட வைக்கிறது தான் பக்தி யோகமே. சைலண்டா உட்கார்ந்துட்டு நம்ம பக்தி யோகம் பண்ணவே முடியாது. நம் எல்லா புலன்களையுமே உபயோகப்படுத்தி ஒருமுகமாக இல்லையா புத்தியையும் அதுல லயித்து தான் நம்ம வந்து பக்தி யோகம். இப்ப நீங்க கூட கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு பஜன் பண்ணுதுன்னா பஜன் பண்ணும்பொழுது நீங்க பஜன்ல தான் லயித்து இருப்பீங்க இல்லையா? இதை எல்லாருமே அனுபவிச்சிருப்போம் நம்ம. சோ எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே அந்த கோயில் வாசப்படிக்குள்ள போன பிறகு அங்கே அங்க அங்க நடக்கக்கூடிய அந்த அதாவது சத் சங்கம் மற்றும் வந்து பஜன்ஸ் கீர்த்தன்ஸ்ல நம்ம உட்கார்ந்துட்டோம்னா நம்ம வீட்டுல பெரிய பிரளயமே இருந்திருந்தா கூட அந்த இடத்துக்கு போன பிறகு நாம எல்லாவற்றையுமே மறந்து இறைவன் தாழ் பணிந்து அவருடைய நாமங்களை சொல்லி நாம வந்து நம்மளே நாமளே வைத்திழுத்து மறந்து போய் விடுவோம் இல்லையா? அதுதான் நம்மளையுமே மறக்க வைக்கிறது தான் பக்தியே. இறைவன் தாள் நம்மளை இட்டு செல்வதுதான் பக்தி இல்லையா? சோ அவர் உள்ள இருந்து நம்மளை வழி நடத்துவார். இல்லைன்னா வீட்டுல இருந்தா உட்காந்து ஒரே சென்டென்ஸ வந்து திருப்பி திருப்பி மனசுல அலை போட்டு கொண்டு நாம் என்ன பண்ணுவோம்? நம்மளும் குழம்பி அடுத்தவர்களையும் குழப்பி வீட்லயும் வந்து பெரிய அதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி நிம்மதியற்ற சூழ்நிலையை வரவழைத்துக் கொள்கிறோம். எது வரைக்கும் நாம பௌதிகத்தில் மட்டுமே நம்முடைய செயல்பாடுகளை வைத்திருக்கின்றோமோ இப்படிப்பட்ட சூழலை மட்டும்தான் அந்த வீட்டுல வந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். எப்ப நாம பக்தியின் தரப்பில் நாம் செல்கின்றோமோ ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து அதாவது வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பாவத்தை வந்து நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். எது பிரவிற்த்தி மார்க்கம், எது நிவர்த்தி மார்க்கம் இல்லையா? எது செய்யத்தக்க செயல், எது செய்யத்தகாத செயல் அப்படிங்கறது எல்லாமே நாம வந்து ரொம்ப அழகா தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அப்போ நம்ம செய்யத்தகாத செயலை வந்து நாம கண்டிப்பா செயல்படுத்த மாட்டோம். எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்யறதற்கு நாம முயற்சி செய்வோம். சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த பேலன்சிங் கண்டிஷன் நம்ம வந்து ஒரு மனசு வந்து ஒரு நிலை கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை நம்மளால பெற முடியும். பேசிக்கலி நம்ம மனசை கட்டுப்படுத்த முடியாதனாலதான் நாம வந்து
கோபம் இல்லையா, அதாவது 6 விதமான நிலைகளை நம்ம வெளிப்படுத்துகிறோம். பேராசையை வெளிப்படுத்துகின்றோம் கட்டுப்படுத்தாதால் இல்லையா. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் என்பது பொறாமை இல்லையா. இத்தனையுமே நாம இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இதெல்லாமே இந்த ஆத்மா மேல படிந்திருக்கக்கூடிய மாசு. இந்த மாசை வந்து நம்ம என்ன பண்றோம், லேயர் பை லேயரா வந்து அபிவிருத்தி செய்துட்டே போறோம். எப்படி அபிவிருத்தி ஆகின்றது, நாம அன்றாடம் நாம செய்யக்கூடிய பௌதிக செயல்களால். எப்பெல்லாம் பகவானை தவிர்த்து நாம தான் செய்கின்றோம் என்று எண்ணிக்கொண்டு எந்த செயலில் ஈடுபட்டாலுமே அந்த செயல்ல வந்து நமக்கு குழப்பம், கலக்கம் எல்லாமே வரும். ஆனா பகவானே இதற்கு வழிகாட்டுன்னு எடுத்துட்டு நாம வந்து செய்துட்டு அதுதான் கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு செயல்படுதல் என்று பொருள். பகவானே நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன், ஆனா எனக்கு பாதை என்னன்று எனக்கு தெரியல, நீங்களே வழிகாட்டணும்னு சொல்லிட்டு அவர் மீது பாரத்தை போட்டு நம்ம வந்து நம்ம செயல்களை செய்து கொண்டே போகும் பொழுது நாம அந்த செயலை பக்குவமாக ஆற்றுவதற்கான மார்க்கம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவர் இல்லாமல் நாம இயங்குவது கிடையாது இல்லையா. அவர் இல்லாமல் இந்த ஹிருதயத்தில் நாம இயங்குவதே கிடையாது. ஆன்மா வந்து செயல்படக்கூடிய தன்மையை வந்து அடைவது யாரால், எல்லாம் வல்ல இறைவன் அந்த பரமாத்மாவும் இந்த ஹிருதயத்தில் குடிக்கொண்டிருப்பதால். சோ அவர் இதற்குள்ளே இருந்து நம்மளை இயக்குகிறார், வழி நடத்தவும் செய்கிறார். நாம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே அவர்தான் வந்து, அதாவது அங்கீகரிப்பவரும் அவர்தான், அப்ரூவர் இல்லையா. வீட்டுல அப்பா அம்மா வந்து குழந்தைங்களுக்கு எப்படி வந்து இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு அப்ரூவல் கொடுக்குறாங்களோ, அது மாதிரி நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே வந்து அப்ரூவல் வழங்குறது யாருன்னா எல்லாம் வல்ல இறைவன் தான். ஆனா நம்ம குணாதிசயத்துக்கு ஏற்றவாறுதான் அது அமையப்பெறும். அப்படின்னா பகவான் அப்ரூவர் கொடுக்குறார், அப்ப நாம ஏன் தவறு செய்யறோம், அது கூட பகவான் அப்ரூவர் கொடுக்குறாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்க எல்லாருக்குமே எழும் இல்லையா. எஸ், நம்ம உள்ளுக்குள்ள இருந்த ஒரு அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மனசாட்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், யதார்த்தமா சொல்லும் பொழுது இந்த செயலை செய்யவானான்னு உள்ளுக்குள்ள ஒரு மனசாட்சி சொல்லுது இல்லையா. அது வேற யாரும் கிடையாது, எல்லாம் வல்ல இறைவன். நம்ம ஆசை என்ன பண்ணும்னா அந்த மனசாட்சியையும் தாண்டி வேலை செய்யும். அப்போ அந்த ஆசையை நம்மளால கட்டுப்படுத்த முடியாம போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ஓகே, வேற வழி கிடையாது, எடுத்து உரைக்க வர வரைக்கும் தான் எடுத்துரைக்க முடியும் இல்லையா. அதுக்கப்புறம் நாம அதை கண்ட்ரோல்ல வரலன்னா ஆட்டோமேட்டிக்கலி நாம என்ன ஆகும், நம்ம அந்த செயல்ல ஈடுபட்டு அதற்கான பாவ விளைவுகள் எல்லாமே நாம அனுபவிக்க வேண்டியதுதான். எந்த காரியத்துக்கும் வரக்கூடிய விளைவுகளை நாமத்தான் அனுபவிக்கணும். அதுல இருந்து நாம கண்டிப்பா மீளவே முடியாது. அது புண்ணியமா இருந்தாலும் அதை நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும், பாவமாக இருந்தாலும் அதை நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். பேங்க் பேலன்ஸ் மாதிரி மைனஸ் பிளஸ் எல்லாம் கிடையாது. இப்போ ஒரு 10,000 போட்டு வச்சிருக்கணும்னா அதுல 3,000 எடுத்துட்டா பேலன்ஸ் 7,000 சொல்றேன் பாருங்க, அந்த மாதிரி கிடையாது. சோ புண்ணியங்கள் 10,000 இருந்தாலும் பாவங்கள் 3,000 இருந்தாலுமே 3,000 பாவங்களுக்கு நாம் அனுபவிக்க வேண்டும், 10,000 புண்ணியங்களுக்கும் நாம் அனுபவிக்கணும். சோ இதுதான் இருமைகள் என்று சொல்லப்படுவது. நம்முடைய சாக்குப்பை மாதிரி இருக்கக்கூடிய மூட்டைகள் அது, புண்ணியங்களும் பாவங்களும். ஒருவர் இந்த பாரத்தை எல்லாம் துறந்தால் மட்டும்தான் பகவானுடைய திருப்பாதங்களை செல்ல முடியும். புண்ணியங்கள் இருந்தாலும் நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் நாம பிறக்க வேண்டியதுதான். பாவங்கள் இருந்தாலுமே வந்து நாம அதை கிளியர் பண்றதுக்கும் இந்த பிரபஞ்சத்துல நம்ம பிறக்கணும் இல்லையா. பாவத்தினுடைய இது கூட படிச்சிருப்பீங்க நீங்க இல்லையா. சோ அதனுடைய சக்கரம் கூட. சோ பாவம் என்பது என்ன அப்படிங்கறத பார்க்கும்பொழுது ஒருத்தருக்கு வந்து தவறு இழைக்கணும் அப்படிங்கிற ஒரு, அதாவது ஆசை, சோ இது வேணும், அது வந்து ஒரு தவறு, அது பாவத்தை வந்து விளைவிக்கக்கூடிய ஒரு ஆசை என்பது அவர் மனசுல ஏற்படுதுன்னா அதுதான் பீஜம் என்று சொல்லப்படுவது இல்லையா. அந்த பீஜம் என்ன ஆகும்னாக்கா நம்ம அந்த பாவத்தை செயல்படும். மாதாஜி, ஒரு ஆசைப்படுதலே பாவமா மாதாஜி? எஸ் மாதா, நம்ம அட்லீஸ்ட் வி ஆர் வெரி மச், அதாவது ஆசை என்றது நம்முடைய திருஷ்டில அது நல்லதுன்னு நம்ம நினைப்போம், ஆனா அடுத்தவங்களுடைய திருஷ்டில வந்து அது தவறாக தானே இருக்கும். பொதுவான இதுல இருந்து இறைவன் கண்ணோட்டத்துல இருந்து நம்ம பார்க்கணும் அது பாவமா புண்ணியமான்ற. ஒருத்தர் வந்து ஒரு திருடன் இருக்கான், அவனுக்கு வந்து இன்னைக்கு நைட் அந்த வீட்டுல போய் திருடணும்னு நினைக்கிறான், அது வந்து ரைட்டா? அது அவனுடைய ஆசை இல்லையா. நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சேன்னா அது தப்பு கிடையாது, அது தப்பு கிடையாது, அது வந்து பாவம் ஆகாது. பாவமாக கூடிய ஆசையை பத்தி சொல்லணும் நம்ம. சோ பாவ செயலுக்கான அந்த டிசையர், அதாவது மனசுல வர்றது இல்லையா, அந்த தாட் ஆசை, வேண்டாத ஆசைகள் இல்லையா. சோ அந்த ஆசை வந்து வரும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அந்த ஆசையே வந்து விதை என்று சொல்லப்படுகிறது. அந்த செயலை வந்து நாம் செயலாக்கும் பொழுது அது பாவமாக மாறிவிடுகின்றது. ஒரு காரியத்தை செய்த பிறகு அதனுடைய விளைவுகளையும் வந்து
நாம கண்டிப்பா சந்திக்கணும் இல்லையா? அந்த விளைவுகள் தான் வந்து அதாவது நம்ம இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய கர்ம பலன்கள் என்றும் நம்ம சொல்ல, இனிமே அனுபவிக்க போற கர்ம பலன்களும் ஆகும். இன் ஜென்ரலா சொல்லணும்னா கர்ம பலன்கள். சோ அந்த கர்ம பலன்கள் எல்லாமே வந்து இரண்டு, அதாவது பிராரப்த நிலையில இருக்கும். அப்படின்னா இன்னும் செயல்படாத தன்மை, அப்படின்னா இன்னும் வெளிப்படல அப்படின்னும் பொழுது அது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இன்னும் வெளிப்படுத்த அந்த பலன்களை நாம் இன்னும் அனுபவிக்கல, அது பிராரப்த நிலை. இப்போ நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம் பாருங்க, அது பிராரப்த நிலை. இனிமே அந்த பிராரப்த நிலை என்பது எப்போ ஃபியூச்சர்ல அனுபவிப்போம். சோ அந்த அனுபவிக்கிற வரைக்கும் அது எங்க போய் நிக்கும்னாக்கா குட்டம் என்ற இடத்துல போய் தங்கி இருக்கும். சோ அந்தந்த காலகட்டங்கள் வரும் பொழுது நாம அந்தந்த கர்ம பலன்களை நாம அனுபவிக்க வேண்டியதுதான். பகவான் யாருடைய பாவத்தையுமே புண்ணியத்தையுமே ஏற்றுக்கொள்வது கிடையாது. நமக்கு பாவ விமோசனம் அவர் தான் கொடுப்பார். ஆனா பாவத்தையும் புண்ணியத்தையும் நாம தான் அனுபவிக்கணும். யார்கிட்டயுமே நம்ம டிரான்ஸ்பர் பண்ணவே முடியாது. ஸோ வி ஹாவ் டு பாஸ் த்ரூ இல்லையா? அதனால நாம செய்யக்கூடிய கர்மங்கள் வந்து நற்கர்மங்களாக இல்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் தீய கெட்ட கர்மங்களை நாம் என்றைக்குமே செய்யக்கூடாது. அதை நாம தவிர்ப்பது மிக மிக உசிதமான செயல். சோ கர்மங்கள் நம்ம வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளாக இருக்க வேண்டும். மாதாஜி, ஹரே கிருஷ்ண நம்ம பண்ற ஹரே கிருஷ்ண மாதாஜி, நம்ம பண்ற பாவங்கள் புண்ணியங்கள் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லைல்ல மாதாஜி, பகவான் தான். அப்படின்னா நீங்க அதை செய்யும் பொழுதே உங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன், அப்படின்னா உள்ளுக்குள்ள இருந்து உங்களுக்கு வழி நடத்துதல். நீங்க ஒரு காரியத்தை நீங்க அதாவது சமர்ப்பணம் என்று சொல்றீங்களா, செய்துட்டு சமர்ப்பணம் பண்ணக்கூடாது இல்லையா? செய்துட்டு சமர்ப்பணம் பண்ணா அது தவறு. அப்ப அந்த பலன்களை நாம் எங்கிருந்து எடுத்துட்டு போய் விட முடியும்? செய்வதற்கு முன்னாடியே நான் செய்கின்றேன் அப்படின்ற அந்த உணர்வு இருக்கக்கூடாது நமக்கு. நீங்க செகண்ட் சாப்டர்ல கூட ஐ திங்க் நான் நிறைய வாட்டி பாகவதம் கிளாஸ்ல சொல்லிட்டே தான் இருப்பேன் இல்லையா? 2.47 கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனகா இல்லையா? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை மட்டும் செய்வதற்கு மட்டும்தான் நமக்கு அதிகாரம் உண்டு. சோ கர்ம அதாவது பலன்களை வந்து எதிர்பார்ப்பதற்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. நமக்கு அத கிளியரா பகவான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்முடைய கடமை நாம் எவ்வாறு செய்யணும் இல்லையா? இப்ப வந்து தர்மம் அப்படின்னாக்கா நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்று பொருள் இல்லையா? அதுதான் மதம் என்பது தர்மம். அந்த தர்மம் எதை சொல்கின்றது? அது நம்முடைய சுவதர்மத்தையும் சொல்கின்றது இல்லையா? தர்மத்துல எத்தனையோ இருக்கு. பரதர்மம், பரோதர்மம், ஸ்வதர்மம். ஸ்வதர்மம் என்பது நம்முடைய கடமைகளை சொல்றதுதான் ஸ்வதர்மம். பரோதர்மம் என்பது பகவானை மையமாக வைத்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாமே வந்து நம்ம அவரை மையமாக வைத்து பரோதர்மமாக, சோ டூயிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அந்த கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு செயலாற்றக்கூடிய கடமைகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பரோதர்மம். சோ அதனால என்ன ஆகும்னாக்கா எல்லா சமுதாய பிரிவினருக்கும் நன்மையை பயக்க வல்லதாக இருக்கும். அது பரோதர்மம். பரதர்மா என்பது பிறருடைய தர்மத்தை நாம ஏற்றுக்கொண்டு செய்வது. பரதர்மத்தை வந்து பகவான் எங்கேயுமே வந்து அதாவது அவரு ஓகே சொல்லவே இல்லை. அவர் வந்து பிறர் கர்மத்தை நாம என்றைக்குமே ஏற்று செய்யக்கூடாது. நம்ம கடமை செய்து நாம அழிவடைவதே நல்லதுன்னு சொல்வார். பிறர் கடமையை செய்து நாம மேன்மையை அடைவதை விட தன் கடமையை செய்து அழிவுறுவதே மேல் என்று பின்னாடி நீங்க வரக்கூடிய அதுக்கு என்ன காரணம்? பிரச்சனையானதை செய்யக்கூடாதுன்னு என்ன அப்போ அப்படின்னா we are copying மாதாஜி. இன்னொருத்தருடைய கடமையை செய்வதற்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு இல்லையா? சோ அதனால என்ன லாபம்? நம்ம கடமையே நாம செய்யாம அடுத்தவங்க கடமை செய்து என்ன பண்ண போறோம்? அதுக்கு உங்களுக்கு ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் கூட நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? உதாரணமா ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க அவங்க கேக்குறாங்கல்ல ஸ்வதர்மம் பண்ணாம எதுக்கு பரதர்மம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாருன்னா, இப்ப அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியன். அவருக்கு விதிக்கப்பட்ட கடமை என்னன்னா போர் புரியுறது. அதை விட்டுட்டு அவர் வந்து மன குழப்பத்துல என்ன சொல்றாருன்னா, நான் போய் காட்டுல போய் நான் யோகி மாதிரி உட்கார்ந்து நான் தியானம் பண்றேன் அப்படிங்கிறாரு. அது வந்து அவருடைய தர்மமே கிடையாது. அந்த தர்மத்தை செஞ்சு அதனால உனக்கு பலன் வர்றது நினைக்காத. ஆனா உன்னுடைய தர்மத்தை செஞ்சு நீ அழிஞ்சா கூட, அதாவது இறந்தால் கூட உனக்கு சொர்க்கம் பரவாயில்ல. ஒண்ணு நீ வெற்றி காண்பாய், வெற்றி கண்டால் ராஜ்யத்தை ஆள போகிறாய். தோல்வியுற்றால் நீ வீர மரணம் எய்து சொர்க்கத்துல போயிட்டு அங்கேயும் வந்து சுகமாக தான் இருக்க போகிறாய். அதனால வந்து உன்னுடைய தர்மத்தை மட்டும் நீ செய்யணும் தான் சொல்லி அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார்.
இல்லையா? சோ இப்படி நம்முடைய கடமை செய்து நாம அழிவடைவது பெட்டர். இன்னொருத்தருடைய கடமை வந்து நம்மளால பக்குவமா செய்ய முடியாது, கண்டிப்பா முடியாது. ஏன்னா அடுத்தவர்களுடைய கடமை நாம் மாற்ற. ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு நம்ம கடமை, இருங்க நான் கம்ப்ளீட் பண்றேன். அதாவது நம்முடைய கடமை வந்து நாம செய்யும் பொழுது இல்லையா, நம்முடைய கடமை நம்ம செய்யாம அடுத்தவங்களுடைய கடமை நாம செய்ய போனா நம்ம கடமை யாரு செய்வாங்க? அந்த கடமை செய்யாத போன அந்த பாவ விளைவுகள் எல்லாம் யார வந்து சேரும்? நம்மளதான் வந்து சேரும். இப்ப அர்ஜுனன், இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள், எஸ் அர்ஜுனர் வந்து அவர் வந்து ஒரு சத்திரியன், அவர் அவர் வந்து ஒரு வீரனாக அவர் வந்து செயல்பட வேண்டியது அவருடைய கடமை கூட இல்லையா? அதை விடுத்துட்டு அவர் கர்ம சன்னியாசியாகி பிராமணிக்கல் செயல்ல போய் ஈடுபடணும்னு நினைச்சா, இப்போ இந்த போர்ல இவர் போர் புரியாம போய் போருடைய விளைவு வந்து தர்மத்தை நிலைநிறுத்த முடியாமல் போனால் பின்னாடி வரக்கூடிய அந்த சந்ததியர்கள் எல்லாருமே வந்து சங்கடத்துல ஆழ்வார்கள் இல்லையா? தர்மத்தை ஸ்தாபிக்கவில்லை என்றால் அங்க இருக்கக்கூடிய அந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து, அதாவது பாவ காரியங்கள் இந்த மாதிரி நிலையில தான் வரும். அதனால வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் யாரை போய் சேரும்? அர்ஜுனரையே போய் சேரும். அதுதான் பகவான் வந்து எடுத்துரைக்கிறார். உன்னுடைய கடமையை செய், அடுத்தவர்களுடைய கடமையை நீ வந்து செய்ய. கர்ம சந்நியாசத்தை வந்து அவருக்கு கொடுக்கல. இன்னொன்னு கூட சொல்றார், நீ வந்து என்னதான் நீ வந்து இதை எடுத்துட்டு நீ போயிட்டு கர்ம சந்நியாசத்தை வந்து நீ ஏற்றுக்கொள்ள நீ போனாலும் கூட இறுதியில வந்து நீ வந்து உன்னுடைய ஸ்வதர்மத்தினுடைய இதனால வந்து நீ வந்து ஓர் வீரனாகவே நீ வந்து செயல்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவாய். சோ அவர் போய் காட்டுல உட்கார்ந்தா மட்டும் இங்க போர் முனையில என்ன ஆச்சுன்னு தான் யோசனை இருக்குமே ஒழிய அவருக்கு வந்து அங்க போக்கஸ்டா பகவான் மீது நாம ஜபங்களை கண்டிப்பா செலுத்த முடியாது இல்லையா? அதனால வந்து நம்முடைய கடமையை நாம செய்ய வேண்டும். இதுக்கு ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் கூட 18 டேஸ்ல ரொம்ப அழகா இருக்கும். யானை, அடுத்து வந்து பெண் குயின் இல்லையா, குரங்கு, காக்கை எல்லாம் இருக்கும். அந்த மரத்து மேல அதுல ஒரு மரமும் கொடுத்திருப்பாங்க, ஒரு ஜெனரிக் அது வந்து. சோ அதுல பார்க்கும்பொழுது இந்த மரத்து மேல ஏறதுக்கு யாரால முடியும்னா காக்கை ஏறிடும், குரங்கும் ஏறிடும். ஆனா யானையோ பெண்குயினோ ஏற முடியாது இல்லையா? யானை மரத்தை வேணா அதை வளைச்சு எடுத்து போட்டுரும், ஆனா அதனால ஏற முடியாது. சோ அப்படி அவரவர்களுடைய அதனால வந்து அந்த செயலையுமே அவங்களால பக்குவமா செய்ய முடியாது. தன்னுடைய கடமையையும் அவர்களால் செய்யவில்லை என்ற அதனால பாவ விளைவுகள் இன்னொருத்தருடைய கடமையை ஏற்று பக்குவமாக செய்கின்றேன் என்று சென்று அங்கேயும் அவங்களால செயல்படுத்த முடியாது. சோ இப்படிப்பட்ட நிலையில தான் நாம தள்ளப்படுவோம். அதனால நாம் என்றைக்குமே பௌதிக உதாரணம் சொல்லட்டுமா முத்தாஜி? கண்டிப்பா சொல்லலாம். ஒரு 50 வயசுல ஒரு பெண் இருக்கா. அவ தன்னுடைய குழந்தைய கல்யாணம் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு தன் கடமை அவளுக்கு முடிஞ்சு போச்சு. இனிமே அவ வந்து 60 வயசுல ஒரு பெண்ணு, அவ வந்து இனிமே தன்னை பத்தியும் தன்னுடைய பகவானை பத்தி தான் நினைக்கணும். ஆனா பேர குழந்தைகளை அது இதை வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு மல்லு கட்டி அந்த குழந்தைங்களோடயே இருந்தாக்க அது வந்து அந்த பெற்றோர்களுடைய கடமை. அதை வந்து இந்த பெண் ஏத்துக்கிட்டாக்க இவளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காது, பகவானை பத்தி நினைக்கவே முடியாது அப்படின்னு நான் இதை நினைக்கிறேன் மத்தாஜி. அத நீங்க எப்படி பண்ணலாம்னாக்கா அதையும் நான் வந்து பெர்ஃபெக்ட் நான் சொல்ல மாட்டேன். அப்படினா இருக்காங்க பந்தத்துல அந்த பந்தமே அப்படி திருப்பியும் அந்த குழந்தைகளை வளர்க்கறது அதுலயே. ஆனா அதையே நீங்க வந்து என்ன பண்ணலாம், மடைமாற்றி கொள்ளலாம். அந்த பிள்ளைகள் ரூபத்திலே பகவான், ஏன்னா ஒவ்வொரு உயிர் வாழிலுமே பரமாத்மாவாக பகவான் இருக்கிறார் என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஹிருதயத்துல இருக்கார், சீரோத கஷாய விஷ்ணுவாக இருந்து கொண்டிருக்கிறார் பகவான். அந்த பிள்ளைகளுடைய ரூபத்திலுமே நாம வந்து பகவானை காணலாமே இல்லையா? அந்த நிலையில இருக்கும்பொழுது அப்ப நாம எப்பொழுதுமே பகவானை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பற்றை அந்த மனசை நாம வந்து ஏற்படுத்தும் பொழுது கண்டிப்பாக வந்து பகவான் மூலமா எவ்ரி ஆக்ஷன் யூ ஹேவ் டு பெர்ஃபார்ம் இன் தி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். அப்ப நீங்க கடமை தவறுனது இல்லையா மத்தாஜி? என்னது? அப்ப அவ அந்த கடமையில இருந்து தவறுனது இல்லையா? வேறொரு கடமையை தானே வேறொருத்தர் கடமையை தான். அப்படி பாத்தீங்கன்னா நீங்க பிறந்ததுல இருந்து நீங்க ஒரு கடமை செஞ்சுன்னு தான் இருக்கீங்க இல்லையா? சோ உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா செயல்களுமே உங்களுக்கு கடமை தானே மாதாஜி. குழந்தைங்களை பாத்துக்கிறதும் உங்களுடைய கடமை ஆயிடுச்சு. அதை நீங்க எப்படி தவிர்க்க முடியும் இல்லையா? குழந்தைகளோட குழந்தைங்க கிட்ட வெறுப்பு நம்ம காட்ட முடியாதே. அதாவது அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்ப்பற்ற இருக்க வேண்டும். அதாவது அன்பு வந்து நம்ம எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். அதுதான் வந்து டிட்டாச்மெண்ட். அதாவது வெறுக்கிறது கிடையாது, நம்ம தூரமா ஒதுக்கி விடுறது, அதுலயே மூழ்கி இருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வந்து ஹேட்டட்னஸ் தான் நமக்கு வரும் இல்லையா? வெறுப்பு தான் நம்ம சம்பாதிக்கிறோம் நம்ம. ஆனா பக்தியில போகும்பொழுது அன்பு இதெல்லாமே கலந்து வரும் பொழுது, கடமையாக அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இறைவன் தாள் அன்பு கொண்டு நாம் செயல்படும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு
ஒரு கைங்கரியமா தான் நம்ம நினைப்போமே ஒழிய ஆனா வந்து அதை வந்து நாம வந்து அதாவது பாரமாக நினைக்க மாட்டோம். எந்த ஆக்ஷன் செய்தாலுமே நீங்க இறைவனை மையமாக வைத்து செய்யணும் மாதாஜி. தட் இஸ் கால்ட் அஸ் கிருஷ்ண உணர்விலிருந்து நாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எஸ் மாதாஜி. பிரேமாவதி மாதாஜி, காலிந்தி பிரேமாவதி மாதாஜி, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. அந்த குழந்தைங்களை வந்து அவங்க வந்து நல்ல தூய பக்தி சேவைக்கு அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா இப்ப இருக்கிற முதியவங்க வந்து குழந்தைங்களுக்கு பிராக்டிஸ் பண்ணத்தான் ஆள் இல்ல. அப்ப அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில குழந்தைங்க வந்து இப்ப நிறைய ஸ்டோரி சொல்லணும்னு சொல்றாங்க. அதெல்லாம் பண்றாங்க. ஆனா ஒர்க் வேலை ஏகப்பட்ட வேலை. எங்க வீட்டுக்கு மேல ஒருத்தர் இருக்காங்க மாதாஜி, அவங்களதான் நான் நினைச்சு சொன்னேன். ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படியே இந்த குழந்தைங்களோடயே மல்லு கட்டி வேலை செஞ்சுட்டு அப்படியே டயர்ட் ஆகி சாயங்காலம் பாவமா இருக்கும் உங்களை பார்த்தாக்க. அதனால அவங்க கேட்டேன். அதுக்கு நீங்க என்ன சொல்லணும் அவங்களுக்கு மாதாஜி? நீங்க இந்த பிள்ளைகளையுமே வந்து பகவானுடைய அதாவது அவங்க இருந்ததுலயுமே வந்து பகவான் இருக்கார். அவங்களுக்கு நல்ல வழியில எடுத்துட்டு போயிட்டு நீங்க அவங்களுக்கு சாமி இதெல்லாமே சொல்லி கொடுங்க. அதாவது மகாமந்திர ஜபத்தை வந்து சொல்லி கொடுங்க. சின்ன குழந்தை தானே, சொல்லி கொடுக்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. ஓகே. அதாவது அவங்க ரொம்ப பர்ஃபெக்டா பண்றாங்கன்ட்டு இல்ல, எப்பவுமே நாம கூட பர்ஃபெக்ட் கிடையாது. ஆரம்ப காலகட்டத்தில் நாம எல்லாருமே தவறுதான் இல்லையா? மகாமந்திரம் எல்லாம் சொல்லும் பொழுது நாம எத்தனையோ வாட்டி ஒரு சிலபல் கூட விட்டுட்டு நம்ம ஃபாஸ்டா சொல்லுவோம் இல்லையா? சில சமயத்துல கொட்டாவி விடுவோம். இதெல்லாம் நாம கூட செய்திருப்போம். ஆனா அத சொல்ல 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 பக்குவம் கண்டிப்பாக வரும். அவங்கள பகவத்கீதை கிளாஸ்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஓகே, ஜாயின் பண்ண கரெக்ட் கரெக்ட். ஆனா நீங்க இத அப்படி இல்ல, நீங்க இத வந்து ஜாயின் பண்ணி அதுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஒதுக்குங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கலி இந்த குழந்தைங்களோட இதுவே நீங்க இன்னும் சுலபமா நீங்களால எடுத்துட்டு போறதுக்கான பக்குவம் உங்களுக்கு வரும். அப்போ இந்த உடல் ஆயாசம் எல்லாம் கூட இருக்காது அப்படிங்கறத சொல்லுங்க. இப்ப நீங்களே மாறி இருக்கீங்க இல்லையா? உங்களுடைய வாழ்க்கைய அவங்க அது எப்பயோ பேசுவாங்க. அப்ப நானே சொல்லியிருக்கேன், நான் எப்படி இருந்தா உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப நான் எப்படி இருக்கேன், கொஞ்ச நேரம் எங்கம்மா இருக்கு, எனக்கெல்லாம் போன் எல்லாம் வாங்கி தர மாட்டாங்க, ஏதோ ஒண்ணு புலம்புவாங்க. சரி, ஏதோ அவங்களுக்கு 2 வார்த்தை ஆறுதலா பேசிட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப மாதாஜி சொன்னதுக்கு சொல்றேன். இப்ப கடவுள் வந்து நம்மள வந்து ஒருத்தங்களை வந்து அந்த கூட்டு குடும்பத்துல வைக்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல அவர் வைக்கிறாரு மாத்த. அதுவும் கிருஷ்ணர் தான் பண்றாரு. இது ஒன்னும் நம்மளா நினைச்சு பண்ணதில்லை. இப்ப என்னோட விஷயத்துல இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வயசானவங்க தனியா இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. சோ உனக்கு டைம் இருக்கு, என்னை பத்தி பண்ணு, உங்க ஹஸ்பண்ட பாத்துக்கோ, உன்னோட டியூட்டியை பாத்துக்கோ, பாக்கி இருக்கிற டைம் என்னை பத்தி யோசிச்சுக்கோ என்ன அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தங்களுக்கு நீ பேரன் பேட்டியில நீ பாக்கணும், நீ இது பண்ணணும், அவங்களுக்கும் உங்க பையனோ மகளோ ஏதோ வேலை செய்யறாங்க, அவங்க சம்பாதிக்கணும், அவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கு, அவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணும்போது கிருஷ்ணரை யோசிச்சு பண்ணு, கிருஷ்ணா கான்சியஸ்ல பண்ணு அப்படின்னு அவர் அந்த சிச்சுவேஷன் வச்சா அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான் நல்லது, நம்ம கடமை அப்படின்னு எனக்கு தோணுது மாதாஜி. ஓகே, குட் மாதாஜி. ஆமா, ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சூழ்நிலை தான். ஒருத்தருடைய சூழ்நிலை இன்னொருத்தர் கண்டிப்பா வராது இல்லையா? 100% இருக்காது ஒவ்வொருத்தருக்குமே. அதனால நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புல நம்மளால எவ்வளவு நம்ம வந்து பகவானுக்கு செய்ய முடியும் அப்படிங்கறதுதான் நம்ம பார்க்கணும். எப்பவுமே நம்ம அவரை எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலையை நம்ம எப்படி ஏற்படுத்தி கொள்றது, அந்த வாய்ப்பை நம்ம கண்டிப்பா தேடணும். சரி, நாம வந்து முயற்சி செய்யாம வந்து கண்டிப்பா இந்த முன்னுக்கு வரவே முடியாது. we have to endure இல்லையா? ட்ரை பண்ணணும். நம்ம இந்த சாதகராக மாறுவதற்கு நாம முயற்சி கண்டிப்பா செய்யணும். நாம ஒரு அடி எடுத்து வச்சதான் பகவானும் வந்து ஒரு 2 அடி எடுத்து நமக்கு முன்னாடி வந்து வழிகாட்டுவார். நாம அடியே எடுத்து வைக்காம உட்கார்ந்த இடத்துல இருந்தே நாம வந்து எல்லாமே பர்ஃபெக்டா நினைக்கணும்னா நடக்கணும்னா கண்டிப்பா நடக்காது. நம்ம முயற்சி இல்லாம கண்டிப்பா எதுவுமே முன்னேறவே முடியாது. we have to இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, எஸ் பிரபுஜி. நம்ம வந்து நம்மளுடைய வர்ணமும் ஆசிரமும் பேஸ் பண்ணி தான் we will have to look at it, because as a grahastha, taking care of grandchild is also part of my prescribed duty. Whereas now வந்து in a grahastha, if I try to do the work of a brahmana or a shudra, that is not correct. கரெக்ட். அதாவது நாம அந்த 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள் இல்லையா? சோ இந்த 4 வர்ணங்கள் எது? அதாவது பிராமண, சத்திரிய, சூத்ர, அது வைஷ்ய அண்ட் சூத்ர. இதுல ஆசிரமங்கள் என்பது பிரம்மச்சரியம், அடுத்து வந்து கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன் அண்ட் சந்நியாசம். பிராமணருக்கு மட்டும்தான் இந்த 4 வர்ணங்களுமே பொருந்தும். அடுத்து சத்திரியனுக்கு வந்து 3 தான், அவனுக்கு சந்நியாசம் கிடையாது. அடுத்து வந்து வைஷ்யனுக்கு வந்து 2 தான், பிரம்மச்சரியமும் அடுத்து கிரகஸ்தன்.
அடுத்து சூத்ரனுக்கு வெறுமனே கிரகஸ்தன் தான். சோ அவங்கவுங்களுடைய வர்ணம், அவங்கவுங்களுக்கு அப்ளிகபிள் ஆசிரம் எதுவோ அதுல மட்டும் இருந்து கொண்டு நாம செயல்படணும். நம்முடைய கடமைகளை நாம செய்யணும். இப்ப சூத்ரனா இருந்து கொண்டு அவன் சன்னியாசமா போறது என்பது கண்டிப்பா. ஆனா நாம எல்லாருமே சூத்ரர்கள் தான். அதாவது ஜெனரல் கேட்டகரியில பார்க்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய உயிர் வாழிகள் அனைவருமே, ஏன்னா நம்ம பிறக்கும் பொழுது நித்திய பத்தர்களாக தான் பிறந்திருக்கோம் இல்லையா? சோ அந்த நித்திய பத்தர்களாக பிறந்த நாம அந்த குணாதிசயம் எதற்கு அஜ்ஞானம் எதற்கு பொருந்தும்னா சூத்ரர்களுடைய குணாதிசயம் தான் இல்லையா? பிராமணர் சத்துவம் இல்லையா? சத்திரியர்கள் ரஜோகுணம், அடுத்து வைசியர்கள் ரஜோ மற்றும் தாம்சிக் குணத்தினுடைய காம்பினேஷன், சூத்திரர்களுக்கு வெறுமனே அதாவது அஜ்ஞானம் இல்லையா? தாமசிக் குணம். இப்படி பார்க்கும் பொழுது நாம் எல்லாருமே பத்தர்களாக பிறந்திருக்கிறோம் என்றால் இன் ஜெனரல் கேட்டகரியில கண்டிப்பா நாம் எல்லாருமே சூத்திரர்கள் தான். ஆனா நாம அன்றாடம் செய்யக்கூடிய பயிற்சியாலதான் நாம அதாவது பிராமண நிலைக்கு நம்ம எலிவேட் ஆகணும் இல்லையா? நாம பக்தி கொள்ளும் பொழுது பிராமணன் அந்த நிலைக்கு நாம முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த போல்ஸ் இப்ப நான் வைக்கிறேன். லான்ச் த போல்ஸ். மாதாஜி சொன்னாங்க போல்ஸ் லான்ச் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், ஒரு நிமிஷம். சோ ஏதாவது ஸ்லோகங்கள் ரிவிஷன் பண்ணணும்னாலும் ரிவிஷன் பண்ணலாம். நம்ம வேதா பேஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த இது வந்ததா? இப்போ இந்த சாப்டர் 3 இது போல்ஸ் வந்ததா? வந்திருக்கு. 2 கொஸ்டின் மாதாஜி. எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கு பார்க்கலாம். 6 4 5 கொஸ்டின்ஸ் இருக்கு மாதாஜி. 5. சோ எல்லாருக்கும் பாப்அப் வந்திருந்தா நீங்க அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்க. எனக்கு 2 தான் இருக்கு மாதாஜி. இப்பதான் மேல தள்ளி நகருது. பண்ணுங்க மாதாஜி. நாங்க எல்லாமும் பண்ணணுமா? நீங்க விருப்பம். சோ அவங்கதான் மெயின். யாரெல்லாம் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பேட்சுக்கு ரிலேட்டடா இருக்கீங்களோ அவங்க மட்டும் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ மாதாஜி பிபிடி எடுத்துட்டு இருந்தாங்களா இல்ல டைரக்ட் ஸ்லோகாஸ் இதுதான் பண்ணாங்களா? பிபிடில இல்ல மாதாஜி, இதேதானா? ஓகே ஃபைன், தட்ஸ் குட். ஐ திங்க் யாரோ ஒருத்தர் தான் அட்டெண்ட் பண்ணாங்க. கர்ம யோகா மாதாஜி. சப்மிட் பண்ணா ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது மாதாஜி. அப்படியா? சப்மிட் பண்ணா பிரஸ் பண்ணா ஒண்ணும் ஆக மாட்டேங்குது. இங்க யாரோ ஒருத்தவங்க மட்டும் பண்ணிருக்காங்க. ஐ திங்க் நீங்க தான் பண்ணிருப்பீங்களோ என்னவோ தெரியல. வாட் இஸ் கர்ம யோகான்னு வந்திருக்கு மாதாஜி. அது சப்மிட் அப்படியே ஸ்க்ரால் பண்ணுங்க. அப்படியா? இல்ல நீங்க அதை அப்படியே செலக்ட் பண்ணினே வாங்க. கடைசில கொஸ்டினே வரலைங்க மாதாஜி எனக்கு. மாதாஜி வரலைங்க மாதாஜி எனக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அதை பார்த்து நீங்க அப்புறமா கூட வேணாம் சொல்லுங்க. நீங்க ஓகே பார்த்துட்டே வாங்க. நான் எனிவே we will speak out. ஸ்லோகம் மாத்திரம் தான் மாதாஜி வந்திருக்கு. ஓகே, இப்போ நான் இங்க நீங்க ஸ்கிரீன் ஷேர்ல பாக்குறீங்களா? நான் ஷேர் பண்ணிருக்கேன். ஆன்சர் கொடுத்தாச்சு மாதாஜி, சப்மிட் பண்ண முடியல. ஓகே, ஐ திங்க் there is some issue in the polls then. ஓகே, டோன்ட் வரி. யாரெல்லாம் முடியறதோ பண்ணுங்க. ஒரு 5 minutes நம்ம பார்க்கலாம். So we'll go through ஒவ்வொரு கொஸ்டினாவும் நம்ம பார்க்கலாம். டோன்ட் வரி, நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி நம்ம பேசலாம். இதெல்லாம் நியூ போல் கொஸ்டின்ஸா? கிருஷ்ணா பிரபு இருக்காரா இதுல? Mohandas Prabhu, is the new poll questions or it was a very old questions only? New தான் போட்டிருக்கேன். I have not seen this before. Okay, fine. ஸ்க்ரோலே ஆக மாட்டேங்குது மாதாஜி. அப்படியே பர்மனெண்டா நிக்குது. சப்மிட்னு போட்டேன், திருப்பி இந்த ஸ்கிரீன் வந்துருச்சு மாதாஜி. ஓகே ஃபைன். அதே போல் செட்டிங்ஸ்ல ஏதோ இஷ்யூ மாதிரி இருக்கு. டோன்ட் வரி. ஸோ கர்ம யோகம், வாட் இஸ் கர்ம யோகா?
கடமைகளை கிருஷ்ண உணர்வுடன் என் போல்ன்ற நான் கர்மா. ஐ எம் எண்டிங் த போல். ஓகே ஓகே மாதாஜி. நீங்க அந்த क्वेश्चन கர்மயோகம். எஸ். அடுத்து தேவர்கள் என்பவர் எல்லாம் யார்? அதாவது தேவர்கள் பகவானால் நிர்மிக்கப்பட்டவர்கள். அதாவது நியமிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே சேர்ந்து சொன்னா கேட்கலாமா? தயவு செஞ்சு யாராவது ஒருத்தங்க சொன்னா நல்லா இருக்கும் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பகவானுடைய பக்தர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் எதனால் விடுபடுகிறார்கள்? அவர்கள் நன்கு சமைத்த உணவையே உட்கொள்கிறார்கள். அவர்கள் சைவ உணவை சாப்பிடுகிறார்கள். அவர்கள் அதாவது பகவானுக்கு படைத்த உணவை பிரசாதமாக ஏற்று அதை உண்கிறார்கள். பிரசாதம் சாப்பிடுகிறார்கள். குட். ஆவி ஆத்மா, அதாவது அணு ஆத்மா, அதாவது ஆவி ஆத்மாவின் தன்மை, அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் த சோல், அதாவது அணு ஆத்மா நம்ம இந்த ஆத்மாவுடைய குவாலிட்டிஸ பத்தி கேக்குறாங்க. சாந்தம், அதாவது அமைதி, செயலாற்றிக் கொண்டே இருப்பது, ஆல்வேஸ் இன் ஆக்ஷன், ஓய்வு, எப்பவுமே செயலாற்றிக் கொண்டு இருப்பதுதான். செய்து ஆக்டிவா இருந்துட்டே இருந்தாதான் நாமளும் நடமாட முடியும். இது இன்ஆக்டிவ் ஸ்டேட்க்கு எப்ப போவோம்? அதாவது இந்த பிராணன், இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுதுதான் இல்லையா? அப்போ அது வந்து இன்ஆக்டிவ் ஸ்டேட்டுக்கு போயிடும். So dash is the worshipped in all the yagnas as beneficiary. எல்லா யாகங்களில் வழிபடுபவர் எஸ். யாக சக்கரம் படிச்சீங்க இல்லைங்களா? யாக சக்கரம் சொல்லிட்டாங்களா மாதாஜி? சோ அதை வேணா நான் ஒரு வாட்டி உங்களை டிஸ்கஸ் பண்றேன் நான் பிறகு. பகவத்கீதை அப்படியா? யாக சக்கரம் அதுலயே வருது. இதுலதான் அன்னாத் பவதி தானே மாதாஜி? அன்னாத் பவதி அந்த ஸ்லோகமா மாதாஜி? இருங்க, நான் ஸ்லோகங்கள் பார்க்கல. மழை யாகங்களால் மழை பெறுதல், மழை அது நடத்திட்டாங்க. மூணாவதுலதான் யாகங்களால் மழை பெறுதல், மழையால் விந்து உற்பத்தி. 14 and 15 ஸ்லோகம் வேணா அதை பார்க்கலாம். நடத்திட்டாங்க. ஓகே. சோ அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்தான். கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்ல அர்ஜுனரை தேர்ந்தெடுத்த காரணம் என்ன என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? எதற்காக பகவான் வந்து அர்ஜுனரை, பஞ்ச பாண்டவர்களே அர்ஜுனரை எதற்கு தேர்ந்தெடுத்தார் என்று, அதாவது அர்ஜுனா பகவத்கீதை கூறுமாறு பகவானிடம் கேட்டுக்கொண்டார். அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்தான். அர்ஜுனன் சிறந்த வீரன் ஆவான். அதனால் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனது கேள்வி முழுமையாக எப்ப சரணடைந்தார்? கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு சரணடைந்தார். முதல்ல ஒரு அத்தியாயத்திலேயே சரணடைஞ்சிட்டாரு மாதாஜி. ஆமா, உன்னிடம் புகழடைந்த சீடன் நான் அப்படின்னு சொல்ல, எனக்கு ஏக்கம் இல்லையா, எனக்கு ஒன்று நிச்சயமாக நீங்கள் வந்து எடுத்துரைக்கணும் சொல்லும் பொழுது, அதாவது நான் உன்னிடம் புகலிடம் அடைந்த சீடன் அப்படின்னு சொல்லுவார். அங்கேயே வந்து பகவானை குருவாகவும் தன்னை ஒரு சீடனாகவுமே பாவித்து முழுமையாக தன்னை அர்ப்பணித்து விட்டான் அர்ஜுனன். சோ அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறது தான் அவனுடைய சமர்ப்பணமே. சோ குவாலிட்டிஸ் ஆஃப் டிவோட்டி அதுவும் அர்ஜுனன் கிட்ட இருக்கு இல்லையா? அவன் வந்து பகவானுடைய நண்பன், பக்தன் மற்றும் பொறாமையற்றவன் இல்லையா? இந்த 3 குவாலிட்டிஸையுமே ரொம்ப, பொறாமை குணம் என்பது பக்தர்களிடத்துல இருக்காது. சோ அந்த பொறாமை இருந்தா அவர்கள் கண்டிப்பா எங்கேயோ சம் மிஸ்டேக் இஃப் தே ஆர் டெல்லிங் இட் அஸ் எ டிவோட்டி. டிவோட்டின்னு ஒரு வார்த்தை வரும் பொழுதே அங்க பொறாமையற்ற குணம் என்பது கண்டிப்பாக இருக்கணும். சோ எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். அடுத்தவர்கள் இந்த ஸ்பிரிச்சுவல் இதுலயே நமக்கு கம்பேரிசன் வந்துடும். ஸோ நம்ம தமிழ்ல நான் அதை பார்க்கவே இல்லை. ஐ எம் வெரி மச் ஹாப்பி, சந்தோஷம். ஆனா ஒருத்தர் வந்து ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆயிட்டா நாம் இன்னும் கீழே இருக்கிறோமேன்ற அந்த கம்பேரிசன் வந்துடும். சோ அவர்களுடைய சாதனை வேறு, அவருடைய கர்ம பலன் வேறு, அதற்கேற்றவாறு அவருடைய முன்னேற்றம் என்பது அமையும்ன்றதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இந்த உடல்ல விட்டு ஆவி, அதாவது இந்த ஜீவன் வெளியேறும் பொழுது நாம் என்ன நிலையில இருந்தோமோ இல்லையா, எந்த ஆசைகளை எல்லாம் நாம வந்து தேக்கி வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, எதெல்லாம் அடையணும்னு நினைச்சிருந்திருப்போமோ அதையெல்லாம் அடைவதற்கான உடலை தான் நமக்கு அடுத்த ஜென்மத்துல பகவானே கொடுக்குறார் இல்லையா? நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு
ஓர் உடலை நாம பெறுகின்றோம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அடுத்தவர்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து நாம கம்பேரிசன் மட்டும் லைஃப்ல எப்பவுமே பண்ணக்கூடாது. கம்பேரிசன் இஸ் நாட் அட் ஆல் குட். கம்பேரிசன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட பொறாமை வந்து தானா வந்து நின்றுடும். ஸோ கம்பேரிசன் இஸ் த ரூட் காஸ். நெக்ஸ்ட் பொறாமைக்கு. பொறாமை வந்தாலே நம்ம கண்டிப்பா வாழ்க்கையில வந்து அதாவது கீழான ஒரு நிலைக்கு தான் நாம தள்ளப்படுவோம். ஸோ டிவோட்டியினுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நாம கண்டிப்பா ரிட்டென்ஷன் பண்ணணும்னா இந்த 6 விதமான செயல்களிலிருந்து நாம தூரமா விலகி இருக்கணும். பேராசை கொள்ளக்கூடாது இல்லையா? காமம், குரோதம் என்பது கோபம் கொள்ளக்கூடாது இல்லையா? லோபம், அதாவது நமக்கே உரித்தானது இதெல்லாம் நமதே அப்படின்றது லோபத்தை நாம வந்து அதிகரித்து படுத்தக்கூடாது. மோகம், ஈர்க்கப்படுதல் இல்லையா? அடுத்து மதம், அகங்காரத்தை வந்து அதிகப்படுத்தி கொள்ளுதல். அகங்காரம் எனக்கூடிய பண்பு நம்ம கூடவே பிறந்துதான். அதை வந்து நாம மடைமாற்றி யுக்த வைராகியமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம இல்லை என்றால் நாம இந்த பிரபஞ்சத்துல அகங்காரத்தோட நம்ம வந்து அதுலயே நம்ம மேன்மை அடைந்து கொண்டிருந்தால் மீண்டும் ஒரு மனித பிறவியோ இல்லை வந்து இன்னும் அதை விட இழிவான பிறவிக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். அதனால மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய அத்தகைய ஒரு சக்கரத்துல நாம சுழண்டுண்டே இருப்போம் நம்ம. அப்படி மக்ஷரம் இருக்கிறதுல மோசமானது எது? மக்ஷரம் இல்லையா? அதனால விஷுவல் நிர்மக்ஷரமாக நிர்மக்ஷரம். மக்ஷரம்னா பொறாமை. பொறாமை இருக்கவே கூடாது. we should never compare with others. இன்னொன்னு நாம எதையாவது சங்கடத்துல இருக்கோம்னா அது அடுத்தவங்களால தான் நம்ம சங்கடத்துல இருக்கோம். நம்ம வந்து என்னைக்குமே நம்ம நான் தான் ஒரு பலிகடா அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு இருக்கவே கூடாது. அது தவறு. நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. ஓகே, ஸோ இந்த கொஷின்ஸ் முடிஞ்சது. இப்போ யாக சக்கரம் வந்து இந்த 14th and 15th ஸ்லோகம் அது மட்டும் உங்களுக்கு நான் இப்போ ஒரு முறை ரிவிஷன் இல்லையா? சோ யாகங்கள், யாக சக்கரம் எப்படி? அன்னாதி பவந்தி பூதானி பர்ஜன்யா அன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞா கர்ம சமுத்பவக. அதாவது நம்ம எப்படி இந்த சைக்கிள் இல்லையா, நம்ம மீண்டும் எப்படி திரும்பி வரோம்? மழையின் ரூபத்துலதான் நாம திரும்பி வர்றதே. சோ எவ்வாறு? எஸ், மழையின் ரூபத்தில் நாம இன்னொரு பிறவி எடுக்கிறோம்னாக்கா, அதாவது எவ்வாறு என்றால் மழையின் ரூபத்துலதான். சோ எப்படின்னா ஃபர்ஸ்ட் பகவானிடத்திலிருந்து யார் தோன்றினார்? பிரம்மர் தோன்றினார் இல்லையா? ஈச அக்ஷரா. சோ பகவான் வந்து அக்ஷரா. அவரிடமிருந்து வேதங்கள் எல்லாமே வந்து யாருக்கு எடுத்துரைக்கப்பட்டது? பிரம்மருக்கு எடுத்துரைக்கப்பட்டது இல்லையா? அவருடைய ஹிருதயத்தில் இருந்து கொண்டு பகவான் வந்து 2ஆம் படைப்பிற்கான அனைத்தையுமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. வேத சாஸ்திரங்கள் எல்லாமே பிரம்மருக்கு வழங்கப்பட்டது. அந்த வேதங்கள் எல்லாம் நமக்கு என்ன எடுத்துரைக்கிறது? என்ன எடுத்துரைக்கிறது என்றால் நமக்கு வந்து அதாவது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் வந்து ஒவ்வொருத்தருக்குமே அவரவர்களுக்கு கடமைகள் என்ன என்று எடுத்துரைக்கிறது. பிராமணனா இருந்தா அவன் வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயா வந்து பாடங்களை சொல்லி கொடுக்கணும், இந்த வேத ஞானத்தை எல்லாமே எடுத்துரைக்கணும். ஆனா அவனுடைய வாழ்க்கையை வந்து ரட்சிக்கிறதுக்கு வந்து சத்திரியன் இருக்கணும் இல்லையா? அவனுடைய தேவைகளையும், அவனுக்கு உணவு இல்லையா, அவனுக்கு ஒரு சிறு இடம், பசு, இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கறதுக்கு சத்திரியன் இருக்கணும். பிராமணர்களை ரட்சிப்பதற்கு சத்திரியர்கள் இருந்தால் பிராமணர்களும் வந்து வஞ்சனை இல்லாம வேத ஞானத்தை வந்து எடுத்துரைக்கணும். சோ அதுதான் பிராமணருடைய கடமை கூட. சத்திரியன் வந்து புஜபலம் கொண்டவன். சோ அதனால எல்லாரும் ரட்சிக்க வேண்டிய கடமை என்பது அவனுக்கு உண்டு இல்லையா? பௌருஷம் இதெல்லாமே உண்டு அவனுக்கு. அடுத்து வைசியன் வந்து வயிறு இல்லையா, அதாவது எல்லோருக்குமே உணவு வழங்க வேண்டியது அவனுடைய கடமை. அதனால வியாபாரம், விவசாயம், பசு வளர்ப்பு இதெல்லாமே அவனுடைய இது கீழே வர்றது. இது வந்து வைசியர்களுக்கு கீழே வர்றது. சூத்ரன் இந்த 3 வர்ணத்தவருக்குமே வந்து உழைப்போனவன். 3 வர்ணத்தவரையுமே அவன் வந்து சப்போர்ட் பண்ணணும். அந்த காலகட்டங்கள்ல வந்து சூத்திரர்களுக்கு வந்து சம்பளம் எல்லாம் கிடையாது. அவர்களுக்கு இருப்பதற்கு இடம், உடுக்க உடை, உணவு இதெல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தேவைகளோ அது எல்லாமே அந்த எஜமானர்கள் வந்து பார்த்து கொண்டார்கள். அதனால்தான் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த இதெல்லாமே ஸ்மூத்தா நடந்துட்டு இருந்தது. இப்ப அப்படி கிடையாது. எல்லாமே நமக்கு சேலரி தான் இல்லையா? அதனால நம்ம பணம் கொடுத்தாலும் கூட வந்து வேலை செய்யறதுக்கு வந்து இப்பெல்லாம் ரெடியாவே இருக்கிறது கிடையாது. ஸோ இப்ப வயல்ல எல்லாம் அதாவது செயல்படுவதற்கு இப்ப விவசாயிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஏன்னா அது கூலி செய்யறதுக்கு யாருமே வர்றது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம காசு கொடுத்தாலும் கூட கூலி வேலை செய்வதற்கு வருவது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை. சோ
ஏன்னா இப்ப அந்த பேலன்சிங் இல்லை, இந்த வர்ணங்களுக்கு இடையில வந்து பேலன்சிங்கே கிடையாது. சோ யாரு வேண்டும், நாம் எல்லாருமே மல்டிபிள் ரோல் தான் இல்லையா. நம்ம ஒரு டீச்சரா இருக்கும் பொழுது பிராமணனுடைய ரோல் எடுத்துக்கிறோம். வீட்டுல நாம எல்லாருமே எல்லா வேலையும் செய்யும் பொழுது சூத்ரருடைய ரோல்ல இருக்கோம் இல்லையா. சோ மல்டிபிள் ரோல்ஸ் நம்ம பண்றதே. வியாபாரம் செய்யும் பொழுது வியாபாரியா இருக்கும் பொழுது நாம வைசியனாக தெரிகின்றோம். இப்படி நம்ம ஒரு ரட்சிக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தா நாம ஒரு சத்திரியனாக தெரிகின்றோம். இப்படி நம்ம அதாவது மல்டிபிள் ரோல்ஸ் அன்றாட வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால வர்ணங்களும் ஆசிரமங்களுமே இப்ப இந்த காலகட்டத்துல பயில்வது என்பது மிக மிக கடினமானது, அவ்வளவு சுலபமானது கிடையாது. இவ்வாறாக பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், அதன் பிரகாரம் இன்னும் வேத சாஸ்திரங்களை எல்லாம் ஓதியவர்கள் வந்து யஜ்ஞங்களை வளர்க்கிறார்கள். சோ யஜ்ஞங்களை செய்வது யாருக்கு? எல்லாமே வந்து விஷ்ணுவுக்கு தான் வந்து அந்த யஜ்ஞங்களே போய் சேர்றது இல்லையா. சோ அவிர்பாகம் அவர் மனசுக்குள் இருக்கின்றது இல்லையா. மேலும் தேவர்களுக்கான செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் அனைத்துமே தேவர்களும் மகிழ்கிறார்கள். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையில வந்து ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேண்டும். அவருக்குன்னு செய்ய வேண்டிய யஜ்ஞங்களை நம்ம கண்டிப்பா செய்யணும். அவ்வாறு விஷ்ணுவும் வந்து திருப்தி கொள்கிறார். அதனால மழையும் வந்து பொழிகின்றது. மழை பொழிவதால் வந்து விளைச்சல் எல்லாம் வந்து செயல்படுகின்றது இல்லையா. விளைச்சல் எல்லாம் வருது, தானிய விளைச்சல் எல்லாம் ஆகுது. அந்த தானியங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து சேரக்கூடியது. மார்க்கெட்ல போயிட்டு எல்லாருக்குமே கிடைக்குது, வாங்கி வந்து நாமளும் வீட்டுல சமையல் பண்றோம் இல்லையா. உணவு வந்து சமைக்கின்றோம். உணவு சமைத்து நாம் என்ன பண்றோம், பகவானுக்கு நைவேத்தியமாக படைச்சிட்டு அதை நாம எடுத்துக்கிறோம் நம்ம இல்லையா. சோ நம்ம பகவானுக்கு நைவேத்தியமாக படைக்காம நாம சாப்பிட்டோம்னா நாம திருடர்கள் தான். ஏன்னா இத்தனையுமே அவர்கிட்ட இருந்துதான் வருது. அப்படி இருக்கும்பொழுது அவருக்கே நாம கொடுக்காம, நைவேத்தியத்தினுடைய முக்கியத்துவம் இதுதான். எதை நாம வீட்டுல நாம உணவாக உட்கொள்கின்றோமோ இல்லையா, அதை வந்து பகவானுக்கு நைவேத்தியமாக உண்ணக்கூடிய சாத்விகமான உணவாக இருக்க வேண்டும். அதை பகவானுக்கு நைவேத்தியமாக படைத்து விட்டு நாம ஸ்வீகரிக்க வேண்டும். அந்த உணவினால் நமக்கும் வந்து பலம் இல்லையா. அதுதான் விந்துவின் ரூபத்துல வந்து ஒரு தாயினுடைய கருவுல வந்து ஒரு ஜீவன் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு வந்து உதவுகின்றது. சோ இப்படிதான் மழையின் ரூபத்துலதான் நாம் எல்லாருமே கீழே இறங்கி வரோம் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னொரு பிறவி இருந்தா, சோ பிறவி மனித பிறவி இருந்தா அதாவது ஒரு ஜீவனாக நம்ம பிறக்கணும்னா அந்த ரூபத்துலதான் நாம இறங்கி வருகின்றோம். சோ இல்லையா, அதாவது நம்ம கீழான உலகங்களுக்கோ நரக உலகங்களுக்கோ தள்ளப்படுகின்றோம். இல்லைன்னா பகவானுடைய திருப்பாதங்களை போய் சேர்கின்றோம் இல்லையா. திஸ் இஸ் ஹவு நம்ம இந்த ஸ்ட்ரக்சர். கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மக்ஷர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்தியம் யக்ஞே பரிஷ்டிதம். இங்க என்ன சொல்ல, ரெகுலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா. பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் எல்லாம் எங்கிருந்து வருது, வேதங்களால் சொல்லப்படுகிறது. அந்த வேதாஸ் ஆர் டைரக்ட்லி மேனிஃபெஸ்டட் ஃப்ரம் எங்கிருந்து வருது, வேதங்கள் எல்லாம் சுப்ரீம் புருஷோத்தமரிடத்திலிருந்து வருகிறது. Consequently, all the pervading transcendent is eternally situated in the acts of sacrifice இல்லையா. மேலும் எல்லா தெய்வீகமான செயல்கள் எல்லாமே நித்தியமாக அதாவது செயல் இருக்கின்றது என்றால் நாம செய்யக்கூடிய யக்னங்கள்ல. இங்க சாக்ரிஃபைஸ் என்பது அதாவது தியாகம் என்பது இந்த இடத்துல யக்னம் என்று பொருள் ஆக்சுவலி. ஓகே, சோ அதை கொண்டு அந்த அதனால யக்னங்களால் வந்து மழையினால் வந்து தானிய விளைச்சல், அந்த தானிய விளைச்சல் வந்து நாம உணவிலிருந்து பகவானுக்கு நைவேத்தியம், அது நமக்கு உணவாக பிரசாதமாக நம்ம ஸ்வீகரிக்கின்றோம். சோ பிரசாதம் சாப்பிடுவதால் என்ன மகிமை, யாராவது சொல்லுங்க. ஒருவர் அனைத்து பாவங்களில் விடுதலை பெறுகிறார். எவ்வாறு அதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியும், பாவங்களிலிருந்து விலகப்படுகிறாரு? சீனியர் டிவோட்டிஸ் வாயை திறக்க கூடாது மாதாஜி. நம்ம ஏதாவது பண்ணும்போது கிருஷ்ணா கான்சியஸ்ல பண்றோம். நான் இதெல்லாம் இது பண்ணிட்டேன், இது உனக்கு தான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அது கிடைக்கிற பாவம் நம்ம அது நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லும்போது பாவம் செய்யறதுக்கு நம்மள கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பண்ண முடியாது மாதாஜி. மோஸ்ட்லி புண்ணியம் தான் பண்ணும். இதெல்லாம் பண்றது உனக்கு நான் கொடுத்துட்டேன் கடவுளேன்னு சொன்னாக்கா அதோட பலன் வந்து நம்மள அஃபெக்ட் ஆகாது. சோ பாவம் புண்ணியங்கள் நம்மள அஃபெக்ட் ஆகாது அப்படி எனக்கு தோணுது மாதாஜி. ஓகே, ஏன் பிரசாதம் என்று எவ்வாறு அதை நான் சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க. இப்போ நம்ம சமைக்கிற உணவை கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது
நம்ம முழு மனதோட பண்றோம். சோ அவர் நம்மளுடைய அன்பையும் பக்தி சேவையையும் அவர் பாக்குறாரு. அதன் மூலமா நம்மளுடைய சமையல்ல ஏதாவது தோஷம் இருந்தா கூட அதெல்லாம் அகன்று தூய்மையாகுது. அதை சாப்பிடும்போது நம்ம மனசும் தூய்மையாகுது. மாதாஜி கரெக்டா? வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படைக்கிறப்ப மட்டும் இல்ல, சமைக்கிறப்பவே பகவானுக்கு படைக்கிற உணவு நம்ம ரொம்ப பக்தியா செய்யணும், கிருஷ்ண உணர்வோடு செய்யணும் அப்படின்ட்டு பகவான் நினைப்புல ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து செய்யறோம் மாதாஜி. பகவானுக்கு இது பிடிக்கும். ஏன் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னா, எல்லா ஜீவன்களுமே இப்போ ஒவ்வொரு ஜீவனும் இன்னொரு ஜீவன் மேலதான் ஆதாரப்பட்டிருக்கு இல்லையா? புலி சிங்கம் வந்து மானை அடித்து கொள்ளும் இல்லையா? அப்படிதான் நம்ம ஹெர்பிவோரஸ், கார்னிவோரஸ், ஆம்னிவோரஸ் இந்த 3 விதமான அதாவது உயிர் வாழ உணவு சங்கிலி பார்த்து இருக்குல்ல, ஃபுட் செயின். நாம எல்லாம் வந்து இந்த இலை தழையை நம்பி இருக்கக்கூடியவங்க தான் நம்ம மனிதர்கள் இல்லையா? வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அது அந்த மரம் செடி கொடிகளுக்கு கூட உணர்வு உண்டு. ஆனா அது வந்து லெஸ் கான்சியஸ்னஸ் இல்லையா? இப்ப நம்ம அளவுக்கு கான்சியஸ்னஸ் கிடையாது இல்லையா? இப்ப ஒரு விலங்கு அடிச்சாக்கா அது இமீடியட்டா அதனுடைய ரியாக்ஷன் நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா ஒரு மரத்தை போய் நம்ம வந்து அது கோடாலி கொண்டு நம்ம வந்து வெட்டினா கூட அது எதுவுமே ரியாக்ட் பண்ணாது. ஸோ அதனால உணர்வு நிலையில வந்து மரம் செடி கொடிகளுக்கு வந்து மிக மிக குறைவு. அதனாலதான் நாம வந்து மனிதர்கள் ஆகிய மனிதர்களுக்கு மட்டும்தான் பாவ புண்ணியங்களே உண்டு, விலங்குகளுக்கு பிற உயிர் வாழிகளுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே இந்த நேச்சர் பகவானுடைய இதுல வந்து எவ்வாறு வாழ்நிலையை வந்து அவர்கள் அமைத்துக் கொள்ளணும்னு பகவான் சொல்லியிருக்காரோ அதே மாதிரிதான் இன்றைக்கு வரைக்குமே வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்க. ஆனா மனிதர்களாகிய நாம தான் மாற்றத்திற்கு மாறிட்டோம். சோ நம்ம பிறவியிலேயே நாம எல்லாம் வெஜிடேரியன்ஸ் தான் எல்லாருமே. ஆனா நம்ம காலப்போக்கில் எல்லாம் மாறியாச்சு, நான்வெஜ்ஜுக்கு போயிட்டோம் இல்லையா? அவ்வாறு நம்ம விலங்குகளையும் அதாவது மாமிச இதுல வந்து நம்ம சென்று விட்டுகிறோம். சோ அப்ப அந்த விலங்குகளை கொல்லுவது பாவம். விலங்குகளை நம்ம அதாவது மரத்தை வெட்டுறதுக்கும் விலங்க வெட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு இல்லையா? சோ அதனால அந்த பாவம் வந்து பாவத்தினுடைய அளவு அதிகம். மேலும் நம்மளுக்கு 6வதாக நமக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து மனசை வந்து கொடுத்திருக்காரு பகவான் இல்லையா? நமக்கு மட்டும்தான் கர்ம பந்தனமே, வேற எந்த ஜீவராசிக்குமே கர்ம பந்தனம் கிடையாது. அதனால அந்த நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்துக்குமே வந்து பலனை நாம அனுபவித்தாக வேண்டும். அதனாலதான் ஒரு விலங்கை நாம வந்து வெட்டினால் அந்த பாவமும் நமக்கு வந்து கண்டிப்பா சேரும். அதே மாதிரிதான் பிளான்ட்ஸ், வெஜிடபிள்ஸ் கூட அதே மாதிரிதான். ஆனா அது வந்து சிறிய அளவு பாவம். அந்த பாவத்தை நாம நீக்கணும்னா அந்த உணவிலிருந்து பகவானுக்கு நாம நைவேத்தியமாக படைக்க வேண்டும். பகவானுடைய கடைக்கண் பார்வையால அந்த பாவம் விலக்கப்பட்ட போதுதான் அது பிரசாதமாக மாறுகிறது. அதனால்தான் நாம பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும் அப்படின்றது வந்து சொல்வதற்கான காரணம். அவருக்கு நாம படைக்காமலே நாம சாப்பிடும் பொழுது அது பாவத்தோடு இருக்கக்கூடிய உணவை தான் நம்ம சாப்பிடுறோம். ஸோ அதனால வரக்கூடிய விளைவுகளை நாம கண்டிப்பா சந்திக்கணும். அதனால வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா மட்டும் நமக்கு பாவம் வராதுன்ட்டு கிடையாது. டைரக்டா சாப்பிட்டா கண்டிப்பா பாவம் உண்டு. ஆனா அளவுல ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அந்த ஜீவன்களுடைய உணர்வு நிலை வந்து மிக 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 குறைவு. அதனால நமக்கு பாவத்தினுடைய அளவும் மிக குறைவு. அதனால்தான் பகவானுக்கு நைவேத்தியமா வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பாவத்திலிருந்து விலக்கப்பட்ட உணவாக அது பிரசாதமாக மாறிவிடுகிறது. அதை நாம் உட்கொள்வதால் நமக்கு நம்ம வந்து பாவத்தை வந்து நமக்கு பாவம் வந்து சேராது. சோ மேலும் நமக்கு அந்த தூய்மைப்படுத்தப்படுகின்றோம் இல்லையா? சோ நமக்கு பாவங்கள் வந்து சேராத பொழுது இருக்கக்கூடிய இருப்பும் வந்து நம்ம செய்யக்கூடிய காரியங்களையும் நமக்கு பக்குவம். நம்ம தடை கற்கள் எல்லாம் வர்றது எதனாலன்னா பாவத்தினுடைய விளைவுகள் தான் இல்லையா? சோ ஒரு முறை நம்ம அந்த பிரசாதத்தை எல்லாம் நம்ம ஸ்வீகரிக்கும் பொழுது, பாவம் நீக்கப்பட்ட அந்த உணவை ஸ்வீகரிக்கும் பொழுது நம்முடைய புத்தியும் வந்து சரியாக வேலை செய்யும், இன்டெலிஜென்டா இல்லையா? அவ்வாறு செயல்படும் பொழுது நம்முடைய செயல்கள் எல்லாம் பக்குவமாக அமையப்பெறும். எல்லாமே கனெக்ஷன்ஸ் தான், ஒன்னொண்ணுமே ஒன்றிலிருந்து ஒன்று. நம்முடைய செயல்கள் பக்குவம் அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து ஒரு நல்ல நிலையை நாம அடைகின்றோம் இல்லையா? பக்தி உணர்வுல வந்து நிலை பெறுவதற்கான மார்க்கத்துல நம்ம செல்கின்றோம். அதனால நம்ம பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும். நம்ம வீட்லயே குழந்தைங்க சொல்ல பேச்சு கேட்கலனாலும் நம்ம சைலண்டா செய்யக்கூடிய செயல் இதுதான் பிரசாதம். பிரசாதத்தை நாம கொடுக்க அவர்கள் மாற்றம் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் மாற்றம் வரும். அதனால வி ஷுட் கிவ் பிரசாத். ஃபேமிலியில வந்து அட்லீஸ்ட் பிரசாதத்தையாவது நம்ம கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஓகே, ஸோ
वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य